ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 13 பார்க்க போறோம். ஞான யோகம் பார்க்க போறோம். பக்தி யோகம் நல்லபடியா நம்ம பார்த்தோம். பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள் எப்படிலாம் இருக்கணும்ன்றது பார்த்தோம். அதுல மிக மிக பிரியமானவன் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா கடைசி ஸ்லோகங்கள்ல. அந்த ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே மற்ற ஸ்லோகங்கள்ல மிக பிரியமானவன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா, அது எல்லாமே நமக்கு தானாவே அமைஞ்சிடும். அதுதாங்க உள்ள ரகசியம், தாத்பரியம். அதனால லாஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருந்தாங்க பகவான், நேற்றுக்கு பக்தி யோகத்துல 12வது அத்தியாயத்துலன்னா பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா. அப்ப யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில் ஈடுபடுறாங்களோ அவங்க இந்த ஜட உலகத்தில் உள்ள அந்த டியூவாலிட்டிஸ் அதுல இருந்து அவங்களால விடுபட முடியும். அந்த தாக்கங்கள் அவங்கள பாதிக்காது. அப்போ அவங்க நல்லபடியா பகவான் மேல பக்தியில ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவானோட அனுகிரகத்தோட பகவான் நம்ம அடைய முடியும் அப்படின்றது இன்னைக்கு. அப்போ பக்தி தான் சிறந்ததுன்றது எல்லா அத்தியாயத்திலுமே பக்தி யோகால எல்லா அத்தியாயத்திலும் கடைசியில பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்லிருப்பாங்க, விஸ்வரூபத்திலயும் வந்து பகவானை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு பக்தியே மூல காரணமா இருக்கும் அப்படின்றது. அதே மாதிரி பக்தி வந்து மிக உயர்ந்ததுன்றதை நம்ம எப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல சிறந்த தானம், தவம், அப்புறம் வந்து ஆஸ்ட்ரிட்டிஸ், வேதங்கள் படித்தல், இதெல்லாம் செய்யறது சிறந்தது. ஆனா எல்லாத்தையும் விட சிறந்தது பக்தி. அதுதான் வந்து உன்னத நிலை அப்படின்றத எல்லா அத்தியாயங்களும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம ஞான யோகம் பார்க்க போறோம். இன்னையிலேருந்து 13லேருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும் ஞான யோகம் அதை நம்ம பார்க்கிறோம். சேத்திரஜ்ஞ விபாக யோகம் ரொம்ப பிலாசபி உள்ள ஒரு சாப்டர் இது, சரிங்களா. ஆத்மானா என்ன, இந்த ஜட சக்தினா என்ன, பரமாத்மாவோட நிலைப்பாடு என்ன, நம்ம ஏன் வந்து இங்க கட்டுண்டு இருக்கோம் இப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து இந்த சேத்திரஜ்ஞ விபாக யோகத்துல நம்ம பார்ப்போம். இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு, அதுதான் இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஞானம் அப்படி நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப ஞானம் அப்படின்றது நம்ம வந்து எப்படிலாம் நம்ம வந்து கெயின் பண்ணிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரத்யக்ஷம் அப்படின்ற ஒரு முறை, அப்புறம் வந்து அனுமானம், அப்புறம் சப்த பிரமாணம், இந்த மாதிரி 3 வகையில ஞானத்தை நம்ம கெயின் பண்ணிக்கலாம். இப்ப ஆன்மீகம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகத்தை தாண்டி உள்ள ஒரு விஷயம் இல்லைங்களா. நம்மளோட இந்த ஜட உலகத்தை விட தாண்டி நம்ம வந்து பார்த்தோ இல்ல நம்ம வந்து இது அதாவது நம்ம புலன்களால வந்து நம்ம வந்து அதை வந்து பிராக்டிஸ்ன்றது புலன்களால உணர்றது இல்லைங்களா. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து செய்யறதை விட முழுக்க முழுக்க சப்த பிரமாணத்தால உணரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றத வந்து ஆன்மீக விஷயங்கள், டிரான்சென்டென்டல் நாலேஜ் எல்லாமே. அப்படின்னும் போது சப்த பிரமாணம் தான் வந்து மிக உயர்ந்தது. பிரத்யக்ஷம் அப்படின்றது என்னன்னா, நம்மளோட புலன்களை பயன்படுத்தி நம்ம கெயின் பண்ற நாலேஜ். இப்போ சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எதா இருந்தாலும் எடுத்து இந்த ஒரு வயசுக்குள்ளார இருக்கிற பிள்ளைங்களாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுன்னா, ஒரு பொருளை கொடுத்தாலே அதை எடுத்து இப்படி பார்க்கும், தொட்டு பார்க்கும், அதை வாயில வச்சு பார்க்கும் இல்லைங்களா. நம்ம சொல்லுவோம், எதுக்கு எல்லாத்தையும் வாயில வைக்கிற அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அது என்ன பண்ணுதுன்னா, குழந்தைங்க ஒரு 3 வயசுக்குள்ள 5 வயசுக்குள்ளார எல்லா நாலேஜும் கெயின் பண்ணிடும். ஒரு லாங்குவேஜே அது கத்துக்குது இல்லைங்களா. அவ்வளவு கிராஸ்பிங் பவர் உண்டு அந்த ஒரு வயசு 5 வயசுக்குள்ளார. அப்ப அது என்ன பண்ணுது, தொட்டு பாக்குது, அதோட கலர்ஸ் எல்லாம் பாக்குது, அது வாயில வச்சு டேஸ்ட் பண்ணுது இல்லைங்களா. அந்த மாதிரி உணர்வு மூலியமா ஒரு ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறது பிரத்யக்ஷ பிரமாணம் சொல்லுவாத. இப்ப அது வந்து அந்த அளவு முழுமையான ஞானத்தை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம சூரியனை பார்க்கிறோம் இல்லைங்களா. பார்க்கும்போது வானத்துல ஒரு சின்ன ஒரு வட்டமா தெரியுது. அதுதான் அதோட உண்மையான நிலைப்பாடானா கிடையாது. அப்போ நம்மளோட பிரத்யட்சமா பார்க்கிறது உண்மை இல்ல. சூரியன் வந்து இந்த நம்ம இருக்கிற பூமியை விட மிகப்பெரியது இல்லைங்களா. அது ரொம்ப வேகமா சுத்தும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. அது ரொம்ப வெப்பம் நிறைந்தது. இந்த மாதிரி நிறைய அதை பத்தின உண்மைகள் இருக்கு. ஆனா நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது அதோட அளவே நம்மளோட ஒரு சின்ன ஒரு வட்டம் தான் போல இருக்கு சூரியன் நினைச்சோம்னா அது அந்த அளவு சரியான புரிதல் கிடையாது இல்லைங்களா. அப்ப பிரத்யக்ஷ பிரமாணம்ன்றது நம்மளுக்கு சரியான புரிதலை அவ்வளவு சுலபமா கொடுத்துடாது அப்படின்றது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனுமானம். அனுமானம்ன்றது ஸ்பெகுலேட் பண்றது. இப்படி இருக்கலாம், இல்லைன்னா அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து அனுமானிக்கிறது, சரிங்களா. இப்ப அதுக்கு வந்து எக்ஸாம்பிளா என்ன சொல்லுவாங்க பொதுவா இஷ்கான்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, டார்வின்ஸ் தியரி சொல்லுவாங்க. மனிதன் வந்து குரங்கில இருந்து வந்தாங்க அப்படின்றது. அது வந்து நித்தியமா அதுதான் உண்மையானா அது ஒரு அனுமானம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அது உண்மையா அப்படின்னா 100% அதுவும் வந்து உண்மை கிடையாது அப்படின்றதாங்க உண்மையாகுது. அதே வந்து சப்த பிரமாணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா கேட்டல் மூலியமா நம்ம உணர்றது. இப்ப நம்ம ரேடியோல டிவில எல்லாம் ஒரு விஷயம் நியூஸ் நம்ம கேட்கிறோம், நம்புறோம் இல்லைங்களா. நாளைக்கு வந்து கவர்மெண்ட் ஹாலிடே அப்படின்னு அவங்க சொல்றாங்க, திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, நம்ம நம்புறோம், அதாவது அப்படியே கேட்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஆராய்ச்சி எல்லாம் நம்ம பண்றது இல்ல அந்த அளவுக்கு இந்த மெட்டீரியல் உலகத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆனா வேதம் அப்படின்றது மிகவும் உயர்ந்தது, தெய்வீகமானது, டிரான்சென்டென்டல். இந்த ஜட உலகத்திற்கும் இந்த புலன்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அப்ப அப்படிப்பட்ட விஷயத்த இந்த புலன்களாலோ அனுமானத்தாலோ நம்மளால புரிஞ்சுக்க முடியுமானா கிடையாது. அது என்ன பண்ண முடியும்னா சப்த பிரமாணம் தான். அதாவது என்னன்னா அதுதான் இருக்கலே உயர்ந்தது. பகவான் காரணோதய கர்ப்போதய கஷ விஷ்ணுவா இருக்காங்க. அவங்க நாபி கமலத்துல இருந்து பிரம்மா வராங்க இல்லைங்களா? அத லோட்டஸ் வருது, அதுல பிரம்மா உருவாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து எழுதி கொடுத்தோ அப்படிலாம் வேதத்தை கொடுக்கல. சப்த பிரமாணம் மூலயமா அவங்களுக்கு இந்த டிவைன் நாலேஜ கொடுக்குறாங்க. அப்போ பிரம்மா என்ன பண்றாங்க, அந்த டிவைன் நாலேஜ நல்லபடியா எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தை கிரியேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் உள்ள நம்ம பார்க்கணும் இப்போ பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் தான் இஷ்கான் ஃபாலோ பண்றது. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு கீழே வரவங்க நாரதர், வியாசர், மத்வாச்சாரியர், இவங்களுக்குலாம் அவங்க சப்த பிரமாணம் மூலயமா பகவான் கொடுத்த நாலேஜஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளவு தெய்வீகமான நாலேஜ் வேதம் எப்படி வந்து அது வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது சப்த பிரமாணம் மூலியமா. அப்ப இருக்கலே உயர்ந்தது சப்த பிரமாணம். அந்த வகையில ஞானத்தை தெரிஞ்சுக்கிறத உயர்ந்ததுன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இது ஞான யுகத்தின் ஒரு முன்னுரையா அமையட்டும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து லெவல் 2 லெவல் 3 எல்லாம் வந்து இந்த வார்த்தைகள் ஒரு அனுபவம் கொடுக்கும். சரிங்களா? நல்ல ஒரு புரிதலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சேத்திரஜ்ஞ விபாக யோகம் அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. இயற்கை, அனுபவிப்பர் மற்றும் உணர்வு அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, யாரும் மங்களாச்சரணம் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. துர்கா மாதாஜி, நான் பேசுறது கேக்குதுங்களா எல்லாருக்கும்? ஓகே, ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி, நீங்க வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान् विदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी, थैंक यू सो मच. हरे कृष्णा. அத்தியாயம் 12 அது நம்ம என்ன நேத்திக்கு பார்த்தோம் அப்படின்றது பார்த்தோம்னா பக்தி, அதாவது வந்து உருவமுள்ள வழிபாடு சிறந்ததா உருவமற்ற வழிபாடு சிறந்ததா அப்படின்றத வந்து அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதற்கு பகவான் வந்து உருவமுள்ள வழிபாடு தான் சிறந்தது, உருவமற்ற வழிபாடுன்றது நிலை பெறுறதுல சிறிது கடினம் இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் அது என்னென்ன அப்படின்றது 8.12 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனன்ய பக்தி இருக்கலே உயர்ந்தது. அது நமக்கு கை கூடுறது சிறிது கடினமாக இருந்தா நம்ம சாதனா பக்தியில நம்ம ஈடுபடணும். சாதனா பக்தின்றது ஆச்சாரியர்கள் நமக்கு கொடுப்பாங்க. ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும், சாண்டிங் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் தூபதீப ஆராதனைகளை எப்போ என்னென்ன எந்தெந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அதை வந்து நம்ம நல்லபடியா நம்ம
ஃபாலோ பண்ணும்போது அந்த பிராக்டிஸ் நம்மளுக்கு அனன்ய பக்தி லெவலுக்கு கொண்டு போகும். அதுவும் வந்து சிறிது கடினமாக இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றதும் சிரமம் அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகா பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ செய்யற வேலை பகவானுக்காக செய்யப்படுறதா இருக்கணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்து, ஒருத்தவங்க பெயிண்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கலை தெரியுது, அந்த பெயிண்டிங் செய்ய தெரியுது அப்படின்னா அதை பகவானுக்காக, கோயில் கைங்கரியத்துக்காக அவங்க அதை எடுத்து பண்ணணும், எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவும் சிறிது கஷ்டம் அப்படின்னும் போது பகவான் என்ன சொல்றாங்க, ஞானத்தை வளர்த்துக்கணும். ஞானத்தை விட சிறந்தது தியானம். ஏன்னா அதுல மனதையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்றோம். அதையும் விட சிறந்தது அமைதியை கொடுக்கக்கூடியது கர்மயோகம். ஆனா அதை ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்காம பண்றது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி பகவான் நம்மள எப்படியாவது இந்த ஜீவாத்மா இந்த முறையில ரொம்ப கடினமா இருக்கிற ஒரு பாதை இல்லைன்னா கூட சுலபமா உள்ள பாதையில எப்படியாவது நம்மள வந்து அடைஞ்சிட மாட்டாங்களா, நம்ம மேல பக்தி பண்ணி நம்ம கிட்ட வர மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல என்ன பண்ணிருக்காங்க பகவான், நம்ம கிட்ட இவ்வளவு வழிமுறைகளை கொடுத்திருக்காங்க. நம்மளும் இதுல ஏதாவது ஒரு வழிமுறையை நம்ம நல்லபடியா ஃபாலோ பண்ணி அனன்ய பக்தி அளவுக்கு நம்மள உயர்த்திக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருந்தாங்க, கிருஷ்ணருக்கு பிடித்த அன்பான தகுதிகள் என்ன அப்படின்றத 12.13 20 வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? 13 வரைக்கும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நம்ம விலகி இருக்கிறது பகவானுக்கு பிடிக்கும். ஏன்னா இதுல சம்பந்தத்தோடு இருந்ததுன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது. இந்த சரீரம், ஜட சரீரம், பஞ்சபூதங்களான சரீரம், அதுக்கப்புறம் இந்த ஸ்தூல சரீரம், இது ரெண்டும் வந்து இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதுக்குதான் இந்த டியூயாலிட்டிஸ் உண்டு. கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம், துக்கம் இதெல்லாம் வந்து இந்த ஜட சரீரத்துக்கு பொறுத்த விஷயங்கள் நம்ம கர்மத்தினால நமக்கு ஏற்படுதுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து வெளியில வந்தா இந்த ஆத்மா சச்சித்தானந்த ஸ்வரூபம், அந்த நிலைப்பாடோட மனிதன் பக்தி சேவையில மட்டும்தான் அதை அடைய முடியும். அந்த நிலைப்பாடோட நம்ம இருக்கும்போது பகவானை நம்ம அடைய முடியும். அதனால 13 வரைக்கும் ஜட உலகத்திலிருந்து விலகி இருக்கிறவங்க எனக்கு பிரியமானவன் சொல்லியிருப்பாங்க. மிகவும் பிரியமானவன்றவங்க பக்தி சேவையில் ஈடுபடுறவங்க எனக்கு மிகவும் பிரியமானவன். ஆனா நம்ம இந்த 13 வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும், மலைப்பா இருக்கும். இவ்வளவும் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஆனா பக்தி அந்த கடைசி ஸ்லோகம் கொடுத்திருந்தாங்களா, கண்ணை மூடிட்டு அந்த பக்தி யோகத்தை நம்ம பண்ணோம்னாலே மிச்சம் உள்ள விஷயங்கள் எல்லாமே பகவானுக்கு எப்படிலாம் இருந்தா பிடிக்குமோ அந்த விஷயங்கள்லாம் நம்ம கிட்ட தானாவே இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதுதான் அங்க உள்ள ரகசியம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், கடைசி ஸ்லோகத்தில் பகவான் கொடுத்த குறிப்பிட்ட விஷயத்த மிக மிக பிரியமானவனா நம்ம இருக்கிறதுக்கு நம்மள தயார்படுத்திக்கணும் அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 13 பார்க்க போறோம். அர்ஜுனர் வந்து 6 கேள்விகள் கேட்பாங்க. 13.1 ஏதத் வேதிதும் இச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்ப்போம். சேத்ரா மற்றும் சேத்ரஜ்ஞா அந்த ஞானத்தின் விளக்கம், அது வந்து 13.2 வரைக்கும். சேத்ரஜ்ஞ சாபிமா வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். அறிவை பெறுவதற்கான செயல்முறை 13.8 வரைக்கும். மயி சானன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். ஞேயம் அறிவின் பொருள் 13.19 வரைக்கும். சர்வத பாணி பாத்தம் தத் சர்வத்தோ அப்படின்னு ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன் இதோட ஒற்றுமை அப்படின்றத நம்ம வந்து எப்ப பார்ப்போம், 13.20 26 வரைக்கும். காரணம் குண சங்கோஷிய, இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கோம், நம்ம கஷ்டங்கள்ல அனுபவிச்சுட்டு இருக்கோம், பகவானை விட்டு பிரிஞ்சிருக்கிறதா கஷ்டம். சரிங்களா? அப்போ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். காரணம் குண சங்கோஷிய, இந்த வார்த்தை தான். அதுக்கப்புறம் அறிவின் பார்வை 13.27 to 35 வரைக்கும். சேத்ரஜ்ஞ யோ ரேவ மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். இதெல்லாம் அப்படியே ஒண்ணு நம்ம ஸ்லைட்ஸோட பார்க்கலாம். இப்ப அர்ஜுனரோட 6 கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரகிருத்தினா என்னன்னு கேட்டிருப்பாங்க, புருஷா அப்படின்னா என்ன, சேத்ரா சேத்ரஜ்ஞா ஞானம் அறிவு, ஞேயம் அறிவின் இலக்கு, இதெல்லாம் என்னென்னது கேட்டிருப்பாங்க. அதுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரகிருத்தின்றது பொருள், இயற்கை, இந்த ஜட உலகம். சரிங்களா? முக்குணங்கள் தான் இதோட ஆதாரமா விளங்கிட்டு இருக்கு. இது இயங்கிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த முக்குணங்கள். அப்புறம் புருஷா அனுபவிப்பவர், பிரகிருதி அனுபவிப்பவங்க பகவான். கஷேத்திரம்ன்றது சரீரம், நம்மளோட இந்த உடல். சரிங்களா? பஞ்சபூதங்களான சரீரம். சேத்ரஜ்ஞா அவர் உடலின் பார்வையாளர், ஆத்மா பரமாத்மா எல்லா உடல்களிலும் தெரிந்தவர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஞானம் அப்படின்றது அறிவு. சேத்ரம் மற்றும் சேத்ரஜ்ஞாவை புரிந்து கொள்ளுதல், இந்த சரீரத்தை பற்றியும் இந்த சரீரத்தோட
எஜமானன்னு சொல்லலாம், பார்வையாளர், அவங்கள பத்தியும் தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம் அப்படின்றத பார்க்கிறோம். ஞேயம், அப்போ ஞானம் வந்துருச்சுன்னா அறிவின் இலக்கு என்ன? அப்போ அது பரமாத்மா, பகவான் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இதெல்லாம் தான் அர்ஜுனர் கேட்ட கேள்விகள். இன்னொரு தடவை சொல்லிடுறேன். 2 தடவை சில விஷயங்கள் சொன்னேன்னா, அது எனக்கும் நல்லபடியா மனசுல பதியணும்ன்ற ஒரு சுயநலமும் அதுல உண்டு. சரிங்களா? பிரகிருதி, பொருள் இயற்கை, புருஷா, அனுபவிப்பவர், பகவான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்படி கிடையாது. பகவான். க்ஷேத்ரா, சரீரம், இந்த ஜட சம்பந்தப்பட்ட உடல். அப்புறம் வந்து க்ஷேத்ரஜ்ஞா, அவர் உடலின் பார்வையாளர். ஆத்மா, பரமாத்மா 2 பேருமே, ஆத்மாவும் பரமாத்மாவும் சேர்ந்ததுதான் க்ஷேத்ரஜ்ஞா. ஞானம், க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்ரஜ்ஞனை புரிந்து கொள்ளுதல், இவங்க 2 பேரையும் நல்லா தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். அப்ப ஞானம் வந்ததுக்கு அப்புறம் இலக்கு என்னன்னு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அது பரமாத்மா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இத வந்து இன்னும் நல்லபடியா உணர்றதுக்கு பிரபுபத்த ஒரு உதாரணம் கொடுத்திருப்பாங்க. அந்த தாத்பரியத்துல நம்ம பார்த்தோம்னா நல்லபடியா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னுமே நல்ல ஒரு புரிதலை கொடுக்கும். என்ன உதாரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, க்ஷேத்ரா அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இது சரீரம், நம்மளுடைய இந்த கிராஸ் பாடி நம்ம வந்து பார்க்கிறோம். அதுக்கு வந்து ஒரு ஓமை என்ன பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கண்ட்ரி இருக்கு, ஒரு ராஜ்யம். அந்த ராஜ்யத்துல ஒரு விவசாயி நிலம், அப்புறம் வந்து அந்த ராஜா, கிங். சரிங்களா? ஒரு கண்ட்ரி இருக்கு, அதுல ஒரு விவசாயி இருக்காங்க, ராஜா இருக்காங்க, அந்த விவசாயியோட நிலம், இதுவும் இந்த 3 இருக்கு. அப்போ அந்த விவசாய நிலத்தை பத்தி நல்லா தெரியும். சரிங்களா? தன்னோட நிலம் என்ன தன்மையோடது, எந்த பயிர் போட்டா அதுல விளையும், எந்த எந்த சீசன்ல என்னென்ன விளைச்சல் அது கொடுக்கும், அதோட நீர்வளம் என்ன அப்படின்றதெல்லாம் அந்த விவசாயிக்கு தன்னோட நிலத்தை பத்தி நல்லா தெரியும். சரிங்களா? அதே வந்து அந்த அரசருக்கு அந்த விவசாயியை பத்தியும் தெரியும். அதே மாதிரி அந்த உலகத்தில் அந்த கண்ட்ரில நிறைய விவசாயி இருப்பாங்க இல்லைங்களா? எல்லா விவசாயிகளையும் பத்தியும் தெரியும். ஏன்னா எல்லாரும் டாக்ஸ் கட்டுவாங்க இல்லைங்களா? அப்போ எல்லா விவசாயிகளை பத்தியும் தெரியும். எல்லா விவசாயிக்கும் எவ்வளவு நிலங்கள் உண்டு, அது என்ன தன்மையில உண்டு அப்படின்றதும் தெரியும் இல்லைங்களா? அரசனுக்கு எல்லா விவசாயிகளையும் தெரியும், எல்லா விவசாய நிலங்களையும் தெரியும், அவங்க கண்ட்ரில உட்பட்டதுல. ஆனா விவசாயிக்கு தன்னோட நிலத்தை பத்தி மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி க்ஷேத்ரஜ்ஞா, க்ஷேத்ரா அப்படின்றது இந்த சரீரம். க்ஷேத்ரஜ்ஞான்றது 2 பேர். ஒண்ணு ஆத்மா, நம்ம, பரமாத்மா, பகவான். ஆத்மா பரமாத்மா எப்பயுமே இணைஞ்சுதான் இருக்கும். பகவான் என்னைக்கு நம்மள தனியா விட்டதே கிடையாது இல்லைங்களா? எப்பயுமே நம்மள பாதுகாப்பா அப்பா அம்மா மாதிரி பார்த்துப்பாங்க. அப்போ அவங்க ஆத்மாக்கு என்ன தெரியும்? நம்மளோட சரீரம் மட்டும் தெரியும். இப்ப எனக்கு வந்து எங்க வலி இருக்கு, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அது மத்தவங்களுக்கு தெரியாது. ஆனா பரமாத்மாவுக்கு தெரியும். எனக்கு என்ன வந்து எங்க வலி இருக்கு, என்னோட உடம்புல எனக்கு என்ன பிரச்சனைன்றது பரமாத்மாவுக்கு தெரியும். ஆனா எனக்கு என்னோடது மட்டும்தான் தெரியும். பரமாத்மாவுக்கு எல்லார்ட்டையும் பரமாத்மா இருக்காங்க இல்லைங்களா? அதனால எல்லா ஆத்மாவை பத்தியும் தெரியும், எல்லா ஆத்மாவோட கிராஸ் பாடி பத்தியும் பகவானுக்கு தெரியும். அதான் கிங்க வந்து பரமாத்மாவை நம்ம பார்க்கிறோம். அந்த விவமையோட பார்க்கும்போது அந்த விவசாயின்றது தனிப்பட்ட ஆத்மா, அந்த நிலம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் வந்து சரீரம், ஒரு இண்டிவிஜுவல் ஹியூமனோட சரீரம். ஹியூமன் மட்டும் சொல்லக்கூடாது, எல்லா லிவிங் என்டிட்டி. பகவானை பொறுத்த வரைக்கும் உயிரினங்கள் எல்லாமே ஒண்ணுதான். மனிதன் உயர்ந்தது, மிருகங்கள் தாழ்ந்தது அப்படின்னு கிடையாது. எல்லாருமே அவங்களோட குழந்தைகள் தான். சரிங்களா? அப்போ இந்த ஒரு புரிதலோட நம்ம எடுத்துக்கலாம். சரீரம், க்ஷேத்திரம்னா என்ன, க்ஷேத்திரங்கன்னா சோல், ஆத்மாவோட பரமாத்மாவோட நிலைப்பாடு. இதை வந்து நல்லபடியா தெரிஞ்சுக்கிறீங்களா? இதுதான் நம்மளுக்கு ஞானம் அப்படின்றோம். ஞானத்தோட இலக்கு பரமாத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். லலிதா மாதாஜி 13.12 ஸ்லோகம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. त्रयोदशोऽध्यायः क्षेत्रक्षेत्रज्ञ विभागयोगः. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञमेव च एतद्वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रमित्यभिधीयते एतद्यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். அர்ஜுனர் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை, பிரகிருதி, அனுபவிப்பவர் புருஷர், களம், க்ஷேத்ர, களத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞ, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்னு 6 கொஸ்டின் கேக்குறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல்
என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் சேத்ரஜ்ஞ என்று அழைக்கப்படுகின்றான். அப்போ உடல் வந்து சரீரம் வந்து சேத்ர, அறிபவர் அது வந்து சேத்ரஜ்ஞ. ஒரு உடலிலும் ஆத்மா பரமாத்மா ரெண்டு பேரும் இருக்காங்க இல்லைங்களா? அப்ப சேத்ரஜ்ஞன்றது ரெண்டு பேரையும் குறிக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.3 ஸ்லோகம். क्षेत्रज्ञं चापि मां विद्वि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञोरज्ञानं यत्तत् ज्ञानं मतं मम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வது ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். எந்த இடத்துலயும் பகவான் வந்து இவ்வளவுலாம் தெரிஞ்சு, இதுதான் பற்றற்ற நிலை இல்லைங்களா? எந்த இடத்துலயுமே வந்து இதுதான் இப்படிதான் முடிவு, இதைதான் நீ ஏத்துக்கணும் அப்படின்னு வந்து எந்த இடத்துலயுமே பார்க்கவே முடியாது. உன்னோட விருப்பம், இது என்னோட அபிப்பிராயம் அப்படிதான் வந்து கொடுத்திருப்பாங்களே தவிர, ஆனா எல்லாத்துக்கும் சர்வ காரணம் எல்லாரையும் படைச்சவங்க பகவான். ஆனா எந்த இடத்துலயுமே வந்து நீ இதைதான் ஃபாலோ பண்ணணும், இது இது ஒரு கட்டாயப்படுத்தி எந்த இடத்துலயுமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறதே இல்லை. எல்லா இடத்துலயும் இது என்னோட அபிப்பிராயம், உன்னுடைய முடிவு அப்படின்றத வந்து பகவான் குறிப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதுதான் ரினவுன்ஸ்டு ஆர்டர் அப்படின்றது. அவ்வளவு கண்ட்ரோல் மெயின்டெனன்ஸ் எல்லாமே உண்டு. ஆனாலும் பற்றற்ற நிலையில ஜீவாத்மாவுக்கு கொடுக்குற அந்த ஃப்ரீடம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, அறிபவன், அதாவது எல்லா உடலையும் பரதகுல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். பகவான் சூப்பர் சொல்ல எல்லா உடலிலும் இருக்காங்க. அப்போ உடலை பத்தியும் உடலை பத்தி தெரிஞ்சுக்கிறவங்களை பத்தியும் தெரிஞ்சுக்கிறதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மாதாஜி 13.5 ஸ்லோகம். ऋषिभिर्बहुधा गीतं छन्दोभिः विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिर्निश्चितैः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவன் பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த 3 விஷயங்கள் பத்தி, களம், அப்புறம் வந்து களத்தை அறிபவர், இவங்க இந்த 3 விஷயங்களை பத்தி நிறைய வேத நூல்கள் வந்து நிறைய முனிவர்கள் வந்து அதுக்கு விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் வந்து அந்த தாத்பரியம். அதாவது இது வந்து தைத்ரேய உபனிஷத் அதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. 5 ஸ்டேஜஸ் ஆஃப் பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம பஞ்சம் பிரசித்தா அப்படின்றத இதுக்கு பெயர். சரிங்களா? அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்ற நிலைப்பாடு உண்டு. அன்னமய அப்படின்றது பாத்தீங்கன்னா உணவே பிரதானமா, குழந்தைகள்லாம் பாத்தீங்க இல்ல, இந்த உயிரினங்கள், ஊர்வாய் உயிரினங்கள் அதெல்லாம் பாத்தீங்கன்னா உணவுதான் பிரதானம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருப்பாங்க இல்லைங்களா? ஃபுட் இஸ் த சுப்ரீம் ஆப்ஜெக்ட் ஆஃப் ரியலைசேஷன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறதா அன்னமய அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதே பிராணமய அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த சக்கரங்கள், குண்டலினி சக்தி இதெல்லாம் வந்து ஒரு நிலைப்படுத்தி பகவானை உணர்வாங்க இல்லைங்களா, ஒரு நிலைப்படுவாங்க இல்லைங்களா? அப்ப அது மூச்சுக்காற்றின் மூலியமா பகவானை உணர்ற விதம், அதை வந்து பிராணமய அப்படின்னு சொல்லுவாங்க. மனோன்மய அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்களோட ஃபீலிங்ஸ்னால, அப்புறம் வந்து அவங்களோட அந்த தாட்ஸ்னால, ஒரு மனசால அந்த ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் பண்றோம்னு சொல்றீங்களா, அப்ப ஞானத்தெல்லாம் கெயின் பண்ணிக்கிறதுனால அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வருவாங்க இல்லைங்களா, பகவான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஞானமய அப்படின்றது மனத்தின் மூலியமா பகவானை புரிஞ்சு கொள்றது அப்படின்றது. விஞ்ஞானமய அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனம் அப்புறம் வந்து லைஃப் சிம்டம்ஸ் இது ரெண்டும் சேர்ந்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோல், ஆத்மாவின் மூலமா பரமாத்மாவை உணர்ற ஒரு நிலைப்பாடு அப்படின்றத நம்ம வந்து இங்க பார்க்கிறோம். ஆனந்தமயன்றது முழுக்க சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், பகவான் தான் சர்வ காரணம் தெரிஞ்சு அதுலயே வந்து நல்ல ஒரு ஆனந்த அந்த சமாதி நிலைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அஷ்டாங்க யோகால அந்த நிலைப்பாட்டுல இருக்கிறது ஆனந்தமய அப்படின்றது. இந்த நிலையோட சூப்பர் சோலோட இது வந்து ஆத்மாவில் சந்தோஷப்படுறது, இது வந்து பரமாத்மாவோடு இணைஞ்சிருக்கிறப்ப ஏற்படுற சந்தோஷம். இந்த ரிலேஷன் தான் இருக்கலே மிக உயர்ந்த ரிலேஷன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை பத்தி நிறைய நுணுக்கமான விஷயங்கள் நிறைய வேத குறிப்புகள்ல உண்டு, நிறைய முனிவர்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எப்படி பிரம்மன் ரிலேஷன், பரமாத்மா ரிலேஷன், பகவான் ரிலேஷன் பார்க்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இதுவும் வந்து பகவானை புரிந்து கொள்ளும் நிலைப்பாடு. சரிங்களா? இது வந்து அன்னமய,
உடலை வளர்க்கும் முறை அதோட இது வந்து இருக்கலே தாழ்ந்த ஒரு இது நிலைப்பாடு. அப்புறம் மூச்சு காற்ற ஒருநிலைப்படுத்தி பகவானோடு இணையறது. அப்புறம் அதே வந்து மனசின் மூலமா தெரிஞ்சுக்கிறது. திங்கிங் அதாவது வந்து ஸ்பெகுலேஷன்ஸ் இதெல்லாம் பண்ணி கடைசியில வந்து பகவான் யாரு அப்படின்றது புரிஞ்சுக்கிறது. அதே வந்து ஆத்மாவிலே நித்தியமா சந்தோஷம் அடைஞ்சு அப்புறம் அதன் மூலியம் பகவானை புரிஞ்சுக்கிறது. ஆனந்தமயன்றது முழுக்க முழுக்க சூப்பர் சோல். இது வந்து ரொம்ப புரிதல் என்னோட புரிதல் எப்படின்னா சமாதி நிலை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா அஷ்டாங்க யோகால அந்த நிலைப்பாட்டுல உள்ளது அப்படின்ற ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 13.67 ஸ்லோகங்கள். துர்கா மாதாஜி. ஹரே ஓகே மாதாஜி, லலிதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तमेव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियगोचराः इच्छा द्वेषसुखं दुःखं सङ्गाच्च चेतनागृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारमुदाहृतम्. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. பஞ்சபூத்தம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப நம்ம சேத்திரம்னா இந்த சரீரம்னு பார்த்தோம் இல்லைங்களா, இந்த ஜட உடல் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஜட உடல்னாலே இந்த பஞ்சபூதங்களான சரீரம் அப்புறம் இந்த ஸ்தூல சரீரம் இது ரெண்டும் சேர்ந்ததுதான். அப்ப அது எதாலெல்லாம் செய்யப்பட்டிருக்கு அதை பத்தின ஞானம் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. செயல்களின் களம் சேத்திரம் எதால செய்யப்பட்டிருக்குன்னா 24 பொருட்களால செய்யப்பட்டிருக்கு. மகா தத்துவா அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. பஞ்சபூதம் அப்படின்றது நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம். அகங்காரம் அப்படின்றது புத்தி. அவ்யக்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதாவது பிரதானான்னு சொல்லுவாங்க. முக்குணங்கள் அப்படின்றது வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். 10 புலன்கள் அப்படின்றது வந்து கர்மேந்திரியம், ஞானேந்திரியம். 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள். அதுதான் 10 புலன்கள். கர்மேந்திரியங்கள் அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கைகள். கர்மேந்திரியங்கள்ல செயல்கள் புரியறதுக்கான விஷயங்களா இருக்கு இல்லைங்களா, அதுதான் கைகள் கால்கள். அப்புறம் நம்மளோட பேச்சு, அதுக்கப்புறம் வந்து ப்ராஜனி கிரியேட் பண்றது அந்த விஷயங்கள். அதே வந்து ஞானேந்திரியம் அப்படின்றது ஞானத்தை வளர்க்கிற விஷயங்கள். என்னென்னு பாத்தீங்கன்னா கண்ணு, மூக்கு, காது, தொடு உணர்வு, அதுக்கப்புறம் நாக்கு. சரிங்களா. குழந்தைகள் ஞானத்தை எப்படி வளர்த்துக்குது, நம்ம சொல்லுவோம் வாயில வைக்காத, வாயிலேயே வைக்குது இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஆனா அது என்ன பண்ணுது, ஞானத்தை வளர்த்துக்குது அப்படின்றது அங்க தாற்பயம். அது இயல்பு, அதை வந்து தெரிஞ்சுக்கிறது அதுக்கான உரிமை அப்படின்ற விஷயத்துல அது என்ன பண்ணு டேஸ்ட் பண்ணும் இல்லைங்களா. அப்போ ஞானேந்திரியம்ன்றது 5 விஷயங்கள். அதுதான் என்னது, கண்ணு, மூக்கு, காது, ஸ்கின், அப்புறம் வந்து நாக்கு, இதெல்லாம். சரிங்களா. அப்போ 10 புலன்கள்ன்றது கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5. கர்மேந்திரியங்கள்ன்றது ஞானத்தை வளர்க்கும் புலன்கள். கர்மேந்திரியங்கள்ன்றது செயல்களை உண்டு பண்ற புலன்கள். அதே ஞானேந்திரியம்ன்றது ஞானத்தை வளர்க்கும் புலன்கள். அப்புறம் மனம், நம்மளோட மனசு. இதுல பாத்தீங்கன்னா இது எல்லாமே எழுதி பாருங்க, அகங்காரம், புத்தி, மனம் இதெல்லாமே இந்த ஸ்தூல சரீரம் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்புறம் 5 புலன் பொருட்கள். புலன் இருக்கு, ஞானேந்திரியம் இருக்கு. அப்ப புலன் பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது என்னன்னா பார்க்கிறது, விஷன். நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, ஒரு பொருள் இருக்குன்னா அதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, அந்த விஷன். அதுக்கப்புறம் ஸ்மெல், நம்ம ஒரு பொருளை முகர்றோம் அப்படின்னா அந்த வாசனை நம்ம உணர்றோம் இல்லைங்களா, அந்த ஸ்மெல். அதுக்கப்புறம் வந்து சவுண்டு, அந்த உணர்வுகள் இதெல்லாம் வரும். சரிங்களா. அப்புறம் தொடும்போது சாஃப்டா இருக்கா ஹார்டா இருக்கா அப்படின்ற ஒரு புரிதல் இருக்குங்களா. அப்புறம் டேஸ்ட், ஸ்வீட்டா இருக்கா காரமா இருக்கா அப்படின்றது, இதெல்லாம் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா. பார்வை, ஸ்மெல்லு, சவுண்டு, டச்சு, அதுக்கப்புறம் டேஸ்ட், இதெல்லாம் வந்து பொருட்கள், 5 புலன் பொருட்கள். அப்புறம் விருப்பு வெறுப்பு, டியூவாலிட்டிஸ், இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள். ஆத்மா வந்து இந்த மகா தத்துவால சம்பந்தப்படும் போதுதான் அது என்ன ஆகும், ஆக்டிவ் ஆகும் இல்லைங்களா. அப்போ உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. அப்போ நம்ம இந்த சரீரம் இருக்கு இல்லைங்களா, கிராஸ் பாடி, அதெல்லாம் எப்படிப்பட்டது, எதால செய்யப்பட்டிருக்கு, அதோட மூலப்பொருட்கள் என்ன அப்படின்றதான் இந்த விஷயங்கள். 24 எலிமெண்ட்ஸ் அப்படின்னு வந்து நம்ம இதை குறிப்பிடுவோம். மகா தத்துவா நம்ம குறிப்பிடுவோம். இதுதான் க்ஷேத்ர அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி, துர்கா மாதாஜி யாரும் கோட்டீஸ்வரி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா கோட்டீஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி அவசியம் மாதாஜி. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திர் ஆர்ஜவம் அசார்யோபாசனம் ஷௌசம் சைத்தர்யம் ஆத்ம வினிக்ரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்யு ஜராவ்யாதி துகதோஷானுதர்ஷனம் அசக்திர் அனபிஷ்வங்க புத்திர தாரகிருஹாதிஷு நித்யம் சமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோ பக்திஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்வம் அரதிர்ஜன சம்சதி அத்தியாத்ம ஞான நித்யத்வம் தத்வ ஞானார்த்தர்ஷனம் ஏதஜ்ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அனன்யதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா என்னோட வாய்ஸ்? முடிச்சிட்டேன் மாதாஜி. கேக்கல. எனக்கு இன்டர்நெட் அன்ஸ்டேபிள் காமிக்குது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அடக்கம், அதாவது இது எல்லாமே ஞானம். சரிங்களா? இப்ப நம்ம சேத்திரம் பத்தி பார்த்துட்டோம். சேத்திரன்றது இந்த செயலின் களம். அது என்னன்னா இந்த கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி. இதுதான் சேத்திரன் பார்த்தாச்சு. சரீரம், நம்மளோட சரீரம். அது எதால செய்யப்பட்டிருக்கு? 24 பொருட்களாக செய்யப்பட்டிருக்கு. மகா தத்வா அப்படின்னு நம்ம அதை சொல்லுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்காங்க. ரொம்பவே என்னது சிறந்த விஷயம். இதுவும் நம்ம நல்ல மனசுல பதிய வச்சுக்க வேண்டிய ஒரு ஞானம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், இதெல்லாமே ஒரு டிவோட்டிஸோட அடையாளங்களா இருக்க வேண்டிய விஷயங்கள். கிருஷ்ண பக்தி அப்படின்றது பாத்தீங்கன்னா குணத்திலிருந்து வர்றது. நம்ம குணத்தை பண்படுத்தி அதுலேருந்து வர்றதுதான் கிருஷ்ண பக்தி அப்படின்றது. ஒரு நிலம் இருக்கு அப்படின்னா அந்த நிலத்தை நல்லா பண்படுத்தி அதுல ஒரு நல்ல விதையை போட்டு அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செய்யும் போது அது நல்லபடியா வளர்ச்சி அடையுது இல்லைங்களா? நல்லபடியா அது ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கொடுக்கும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் கிருஷ்ண பக்தின்றது மனசுல இருந்து, நம்மளோட குணத்திலிருந்து வரக்கூடிய விஷயம். அதனாலதான் பகவத்கீதையில பாத்தீங்கன்னா குணத்தின் விஷயத்துல இருந்தே பகவான் ஆரம்பிச்சிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. அப்போ அந்த நல்ல குணம் இருக்கும்போது நல்ல எண்ணங்கள் வரும். நல்ல எண்ணங்கள் வரும்போது நல்ல செயல்கள் வரும். நல்ல செயல்கள் வரும்போது பக்தி நல்லபடியா நம்மளுக்கு பகவான் மேல வரும். அப்ப குணங்கள் நல்லபடியா இருக்கும் பட்சத்துலதான் பக்தி நல்லபடியா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத இங்க கிருஷ்ண பக்தியோட தாத்பரியம். அப்போ இருக்கிறதுலே முக்கியமானது ஃபால்ஸ் ஈகோ இருக்கவே கூடாது. என்னோடது அகங்காரம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அது இருக்கவே கூடாது. ஏன்னா எல்லாமே பகவானோடது. பீஸ் ஃபார்முலா பார்த்தோம் இல்லைங்களா? 5வது அத்தியாயத்துல எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றது பகவான், எல்லாத்தையும் என்ஜாய் பண்றது பகவான், எல்லாருக்கும் முற்ற நண்பனா இருக்கிறவங்க பகவான். அப்படின்னும் போது நம்ம கண்ட்ரோல் எதுவும் கிடையாது. நம்ம என்ஜாய் பண்றதுக்கு இந்த சரீரம் நமக்கு பகவான் கொடுக்கல. அப்போ நம்மளுக்கு உற்ற நண்பன் அவங்க, நமக்கு விரோதி கிடையாது. இவ்வளவு தூரம் காருண்ய குணத்தோட இருக்காங்க இல்ல பக்தர்களுக்கு எல்லாரும். அப்போ நமக்கு உற்ற நண்பன். இந்த ஒரு நிலைப்பாட்டிலேயே நம்ம இருந்தோம்னாலே நமக்கு அமைதி உண்டு. நம்ம கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டாதான் கண்ட்ரோல் நம்ம கையில இருக்கு. எல்லாமே நான் என்ஜாய் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னும் போது அந்த அகங்காரம் வரும்போது நம்மளுக்கு என்ன ஏற்படுது? நமக்கு அந்த செயல்பாடுகள்ல ஒரு சிரமம், ஆன்சைட்டி அப்படின்றது மன அமைதி நம்மளை விட்டு போயிடும் இல்லைங்களா? அதனால பீஸ் ஃபார்முலாவை அதை பார்த்தோம். அப்போ அடக்கம் அப்படின்றது இதுதான் ஃபர்ஸ்ட் குணமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஃபால்ஸ் ஈகோ இருக்கும்போது பக்தர்களா கிருஷ்ண பக்தி நம்மளால நல்லபடியா செய்ய முடியாது. அப்போ அடக்கம், கர்வமின்மை, அப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு ஏன்னா திறமையா யார் இருக்காங்க? எல்லார்கிட்டையும், மனிதர்கள் கிட்ட எல்லார்கிட்டையும் பகவான். அப்போ எந்த ஒரு விஷயத்த நம்ம அச்சீவ் பண்ணாலும் அதுல கர்வம்னு வந்ததுன்னா அது நம்மளோட அது என்னது ஃபால்ஸ் விஷயம் தான் அதுவும். அப்ப கர்வமின்மை, அஹிம்சை, மனதளவிலும் உடல் அளவிலும் யாரையும் துன்புறுத்தாம இருக்கிறது, பொறுமை, பொறுமையோட இருக்கணும், டாலரன்ஸ், எளிமை, அதுக்கப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல் ரொம்பவே முக்கியம். ஏன்னா பக்தி எப்படி பண்ணணும், இப்ப பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளுக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரியுது இல்லைங்களா? ஏன்னா பகவானே குருவா இருந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அர்ஜுனருக்கு கொடுக்குறாங்க, அதை நம்மளும் கேட்கிறோம். அப்படின்னும் போது அங்கீகரிக்கப்பட்ட, அதுவும் ரொம்ப முக்கியம், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். 4 பரம்பரை அதுலதான் கிருஷ்ணர் கொடுத்த நாலேஜை தாத்பரியம் மாறாம ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்றத நம்ம 4வது அத்தியாயத்துல பார்த்துட்டோம். ஒண்ணு பிரம்ம சம்பிரதாயம், இன்னொன்னு ஸ்ரீ சம்பிரதாயம்,
இன்னொன்னு ருத்ர சம்பிரதாயம், இன்னொன்னு குமார சம்பிரதாயம். இதுல வந்து எந்த ஒரு அடல்ட்ரேஷனும் பண்ணவே மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க இல்லைங்களா. அப்போ நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். இந்த பரம்பரையில் நம்ம யாரையாவது ஒருத்தவங்களை அணுகி நம்ம ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கணும். அவங்க தான் நல்ல வழியில நம்மள சரியான பாதையில கொண்டு போவாங்க. அப்புறம் தூய்மை, மனதளவிலும் தூய்மை, உடல் அளவிலும் தூய்மை, சுற்றுப்புறத்திலும் தூய்மை. ஏன்னா பகவான் வந்து பியூரஸ்ட். அவங்கள பக்தி பண்ணும்போதே நம்ம கிட்ட உள்ள பாபங்கள்லாம் தொலையுதுன்னா அவங்க எவ்வளவு புனிதமானவங்களா இருப்பாங்க இல்லைங்களா. அப்போ தூய்மையா நம்மளும் அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அந்த தூய்மையை மேனிப்புலேட் பண்ணிடக்கூடாது, அதாவது இன்னும் அடல்ட்ரேட் பண்ணிடக்கூடாது இல்லைங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணணும், சத்துவ குணத்துல நம்ம இருக்கணும். தூய்மை, தளராமை, பக்தியில அந்த ஒரு இது தோய்வு வந்துடவே கூடாது சரிங்களா. சுய கட்டுப்பாடு, ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோம், நம்ம பக்தி பண்ணி நமக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னா இன்னும் நல்லா பக்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம், உத்வேகம் வரணும், எந்தூசியாசமா இருக்கணும். அதான் தளராமை. சுய கட்டுப்பாடு எதுல இருக்கணும், இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுய கட்டுப்பாடோட இருக்கணும். இந்த சரீரம் பக்தி சேவை பண்றதுக்காக பகவானால நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்ற உணர்வோட நம்ம வாழும்போது சுய கட்டுப்பாடுன்றது இயல்பா வரும். நம்ம அடுத்தவங்களோட பொருளை யூஸ் பண்ண மாட்டோம் இல்லைங்களா. இப்ப என்னோட பொருள் அப்படின்னா, இந்த லேப்டாப் இப்ப என்னோடது அப்படின்னா இதை நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அடுத்தவங்களோட நம்ம எடுப்போம்னா இயல்பாவே நம்மளுக்கு அந்த நேச்சர் இருக்காது இல்லைங்களா. இல்ல அது என்னோடது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை எடுக்கவே மாட்டோம். அப்படின்னும் போது இந்த சரீரமும் பகவானால கொடுக்கப்பட்டது, இந்த ஆத்மாவும் பகவானோடது. அப்படின்னும் போது இது பகவானோட சேவையில ஈடுபட வேண்டிய ஒரு தாத்பரியத்துல உள்ளது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அந்த நினைவோடு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா ஒரு சாப்பாடு கூட பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம நம்மளால எடுத்துக்கவே முடியாது சரிங்களா. அப்ப சுய கட்டுப்பாடுன்றது இயல்பாவே நமக்கு வந்துடும். புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல். ஏன்னா புலனுகர்ச்சி பொருட்களால் தான் நம்மளுக்கு என்ன ஏற்படுது, பந்தம் ஏற்படுது, காமம், ஆசை இதெல்லாம் வருதுன்னு 2வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி புலனுகர்ச்சி பொருட்கள் அதுதான் நம்ம மனசை ஆசைப்பட வச்சிடும். அதுல இருந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒதுங்கி இருக்கிறது. பொய், அகங்காரம் இல்லாமல் இருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். எதனால எல்லாரும் பிறக்கிறோம், இறக்குறோம், முதுமை ஏன் வருது, நோய் ஏன் வருது, எதற்காக இந்த கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறோம், எல்லா ஆத்மாக்களும் அனுபவிக்குது இல்லைங்களா. அதாவது ஒரு சின்ன ஒரு பூச்சியிலிருந்து மனிதர்கள் வரைக்கும் எல்லாருமே இதை அனுபவிக்கிறோம். அப்போ அது எதனால அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடைஞ்சிடுவோம். அப்போ குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல். கடமையை செய்யணும், ஆனா பற்றுதல் இல்லாம அவங்களோட இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் நல்லபடியா செய்யணும், நம்ம அன்பை கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே ஆத்மா பகவானோட சம்பந்தப்பட்டவங்க, யாரையும் தேசிக்க கூடாதுன்னு பகவான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு ஆனா பற்றுதல் வச்சுட்டோம் அப்படின்னா அது நம்மள பகவான்ட்டு பிரிச்சிடும். அதனால குழந்தைகள், மனைவி, வீடு, இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல். சந்தோஷமா அன்பு அவங்க கிட்ட காண்பிக்கலாம், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நம்ம கடமைகளா செய்யலாம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்காக நம்ம அவங்களை விட்டுடணுமானா கூடவே கூடாது. விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. எனக்கு இது பிடிக்கும், பிடிக்காது அப்படின்ற ஒரு விஷயம் சாப்பாட்டுல இருந்து எதுலையுமே இல்லாம பாத்துக்கணும். என் மீது நான் நித்தியமான களங்கமற்ற பக்தி, அப்புறம் பகவான் மீது நித்தியமான களங்கமற்ற அனன்ய பக்தி, அப்புறம் தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். ஏன்னா நம்ம எவ்வளவுதான் நம்ம பக்தியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சமயத்திலையும் கொஞ்சம் இந்த மெட்டீரியல் பீப்புள்ஸ் அதாவது பகவானே இல்லை, வேதங்கள்லாம் போய் அப்படின்றவங்களோட நம்ம கலந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் சொன்னோம் இல்லைங்களா, நிறைய நல்ல நல்ல ஆப்பிள்ஸ்க்கு நடுவில் ஒரு வீணா போன ஆப்பிள வச்சா எல்லாமே வீணாயிடும் ஒரு 10 நாள்ல இல்லைங்களா, 5 நாள்ல அந்த மாதிரிதான் ஆயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும், நம்ம நல்லபடியா பக்தியை வளர்க்கணும், அந்த பக்தியை யாரும் பாழ் பண்ணிடாம நம்மள பாத்துக்கணும். அதனாலதான் தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட அந்த ஸ்திரமான ஒரு குணம் இருக்கணும். பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், இதுவும் அதற்கான காரணம். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்மா நித்தியமானது அப்படின்றத தெரிஞ்சுட்டு டிரான்சென்டென்டல் நாலேஜ் நல்லபடியா, ஆத்மா சம்பந்தப்பட்டமான பக்தி சம்பந்தப்பட்டமான ஞானத்தை நல்லபடியா ஏத்துக்கிறது. பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறது. இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவ்வளவு விஷயங்களும் தான் ஞானம் சரிங்களா. இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன், இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க சரிங்களா. அப்ப பகவான் இங்க குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம நல்லபடியா ஆழ்ந்து யோசிச்சு நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்தோம்னா நம்ம நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்கான அர்த்தம்.
இன்னொன்னு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அதை செஞ்சாலும் நம்மளுக்கு இந்த மத்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு புரிதல் வந்துரும். அதே மாதிரி பகவான் மீது நித்தியமான கலங்கமற்ற பக்தி, இதுல நம்ம ஈடுபட்டோம், சாண்டிங் பண்றோம் அப்படின்னாலும் பகவானுக்கு இந்த மாதிரி பகவானை பத்தி நிறைய கிளாஸஸ் அட்டென்ட் பண்றது, நிறைய ப்ரேயர்ஸ் எல்லாம் சொல்றது, இந்த மாதிரி நம்ம ஈடுபடவும் செஞ்சோம்னாலும் நம்மளுக்கு மத்த விஷயங்கள் நல்லபடியா வந்துடும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். என் மீது நித்தியமான கலங்கமற்ற பக்தி, இதை பிரதானமா வச்சு பண்ணாலும் மத்த எல்லாமே நமக்கு அமைஞ்சிடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே ஞானம் அப்படின்ற வகையில பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். மாதாஜி 13.13 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. சத்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி அவசியம் மாதாஜி. ஞானம் யத் தத் பிரவஷ்யாமி யக் ஞானத்வாம் மருதம் அனுஷ்டே அநாதிமத் பரம் பிரம்ம நா சத்தன் நா சத் உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். அப்ப ஞானம் தெரிஞ்சுக்கிட்டோம், சேத்திர பார்த்துட்டோம் இல்லைங்களா? அப்ப யார பத்தி தெரிஞ்சுக்கிட்டா அமிர்தம் போல சுவையா இருக்கும். தொலைஞ்ச பிள்ளைக்கு யாரு ரொம்ப வந்துட்டு ரொம்ப சந்தோஷம் என்ன, பிடிச்ச விஷயம் என்ன, அமிர்தம் என்ன அப்படின்னா அவங்க அப்பா அம்மா கிடைக்கிறது தான் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம எல்லாம் பகவான் கிட்ட பிரிஞ்சிருக்கோம், நமக்கு அமிர்தமான சுவையோட உள்ளது என்னது? பகவான் தான் இல்லைங்களா? அப்ப தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருள் நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாதது, எனக்கு கீழ்ப்பட்டதும், பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதும் இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஆரம்பம் இல்லாதது, எனக்கு கீழ்ப்பட்டது, பிரம்மன் ஆத்மா, சாரி, இது வந்து ஆத்மாவை பத்தின ஸ்லோகம். இது வந்து என்ன, ஆத்மாவோட நிலைப்பாடு என்ன? அதாவது சேத்திரஞால 2 பேர் பார்க்கிறோம் இல்லைங்களா? ஒண்ணு ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மான்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். இது ஆத்மாவோட நிலைப்பாடு என்ன? ஆரம்பமற்றது, எனக்கு கீழ்ப்பட்டது. அப்போ பகவானோட சமநிலை கிடையாது, பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கிறது. பிரம்மன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஜட இயற்கையும் பிரம்மன், ஆத்மாவும் பிரம்மன், பரமாத்மாவும் பிரம்மன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். எதனால இது எல்லாமே நித்தியமானது அப்படின்னும் போது ஆத்மாவும் பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இந்த ஜட உலகத்துல எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் அதோட இது சம்பந்தப்படாம இருக்கும் அப்படின்ற நிலைப்பாடு. ஆத்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சேத்திரஜ்ஞால ஆத்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.15 ஸ்லோகம். ஜெய் ஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी, प्रणाम्स. सर्वेन्द्रिय गुणापासं सर्वेन्द्रिय विवर्जितम् असक्तं सर्वभूतैव निर्गुणं गुणभोक्तृ च. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா புலன்களுக்கும் மூல காரணமான பரமாத்மாவே இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர், இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். இது வந்து பரமாத்மாவை பத்தி. சேத்திரஜ்ஞால 2 பேர் ஆத்மா பரமாத்மான்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? இதற்கு முன்னாடி ஸ்லோகம் யார பத்தி குறிப்பிட்டிருக்கு? ஆத்மாவை பத்தி. ஆத்மாவை நிலைப்பாடு என்ன? ஆரம்பமற்றது, அதுவும் வந்து பிறப்பற்றது, ஆரம்பமற்றது, அப்புறம் பகவானுக்கு கீழ்ப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் ஆத்மா இங்க ஜட உலகத்துல வரும்போதுதான் இங்க என்ன ஏற்படுது? இது குணங்களுக்கு ஏத்த மாதிரி செயல்பாடுகள் ஏற்படுது, செயல்பட ஆரம்பிக்குது. இந்த ஜட உலகம் மகா தத்துவம் செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன? இந்த ஜட உலகிற்கு ஆத்மா பந்தப்படாது, அது அப்பாற்பட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே வந்து இங்க பரமாத்மாவை பத்தி பகவான் குறிப்பிட்டிருக்காங்க. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர் அப்படின்றத பார்க்கிறோம். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவங்க. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். குணங்களுக்கு எஜமானர், குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.16. ஸ்ரீதர் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? हरे कृष्णा माताजी. हरे कृष्ण प्रभुजी. बहिरन्तश्चभूतानाम् अचरं चरं एव च सूक्ष्मत्वां तत् अविज्ञेयं दूरस्थं शान्तिकेश तत्. हरे कृष्णा.
ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பரமாத்மா எப்படி இருக்காங்க? எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் எல்லார்கிட்டயுமே இருக்காங்க பரமாத்மா, இல்லைங்களா? எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கின்றேன் அப்படின்னு பகவான் நிறைய ஸ்லோகங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அதனாலதான் ஜட பொருளா இருந்தாலும் அது பகவானோட திருமேனியிலிருந்து வந்ததுன்னும் போது எல்லாமே பகவானோட சம்பந்தப்பட்டது. அப்ப சித்த அச்சித்து ரெண்டுலயுமே பரமாத்மா இருக்காங்கன்றத பார்க்கிறோம். அவர் சூஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமைகளால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். தெய்வீக தன்மை, இல்லைங்களா? அது இந்த குறைகள் நிறைஞ்ச இந்த 4 குறைகள் கூட நம்ம பார்த்தோம், இல்லைங்களா? இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், இல்யூஷன், மிஸ்டேக், சீட்டிங், ப்ரொஃபன்சி, இதெல்லாம் இருக்கு, இல்லைங்களா? அப்போ இந்த ஒரு ஜட புலன்களின் வலிமையோட நம்மளால அவங்கள பார்க்கவோ புரிஞ்சுக்கவோ முடியாது. மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். எங்க இருக்காங்க? பகவானோட உலகம், வைகுண்டம், கோலோகம். ஆனா எல்லாரோட அருகிலும் இருக்காங்க. எப்படி? பரமாத்மாவா இருக்காங்க. எத்தனை உயிர்வாழிகள் இருக்கோமோ அத்தனை உயிர்வாழிகள் கிட்டையும் அவங்க பரமாத்மா இருக்காங்க. அதுதான் பிரம்ம மோகன் லீலையிலையும் நம்ம பார்த்தோம். பகவான் அவங்களோட கோபாஸ் எல்லாம் கூட்டு போயிட்டாங்க பிரம்மானும் போது எல்லாருமா விரிவடைஞ்சாங்க. பசுக்களாவும் கோபாஸாகவும் விரிவடைஞ்சாங்க, இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் பகவானோட ஸ்வரூபத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்படின்னும் போது மிக மிக தொலைவில் இருப்பினும் வைகுண்டத்துல இருக்காங்கனாலும் கோலோகத்துல இருக்காங்கனாலும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். பரமாத்மாவை யாரையும் விட்டுடாம கூடவே இருக்காங்க. அதேதான் இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம கஜேந்திர மோட்சம் அதையும் பார்க்கலாம். ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட உடனே பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பகவான் என்ன பண்ணாங்க? தொலைவில் இருக்காங்க வைகுண்டம் கோலோகத்துல. ஆனா என்ன பண்ணாங்க? பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கஜேந்திர கூப்பிட்ட உடனே என்ன பண்ணாங்க? அவங்கள காப்பாத்தினாங்க. அப்ப அவர் மிக அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி திரௌபதி அம்மா அவங்களும் கோவிந்தா அப்படின்னு கூப்பிட்டோன்னே என்ன பண்ணாங்க? பகவான் உடனே ஓடி அவங்கள காப்பாத்தினாங்க, இல்லைங்களா? அதுதான் இந்த வார்த்தைகளுக்கான விஷயமா நம்ம பார்க்கிறோம். இதுவும் சேம் ஸ்லோகம் தான் ரிப்பீட் ஆயிருக்கு. மாதாஜி 13.18 ஸ்லோகம். Yes, Mataji. Srividya Mataji, Hare Krishna. Srividya Mataji. Unmute பண்ணுங்க Mataji. கோட்டேஸ்வரி Mataji இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? மாதாஜி வாசிக்கிறேன் மாதாஜி. Okay. ज्योतिषाम् अभितच् ज्योतिस्तमस परम् उच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टितम्. மாதாஜி, தேங்க்யூ சோ மச். பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். பரமாத்மாவை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? கஷேத்ரஜ்ஞ பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம். எல்லாமே எதெல்லாம் பிரகாசமா இருக்கோ நம்ம ஏற்கனவே 10வது விதத்துல பார்த்தோம்ல, எதெல்லாம் திவ்யமானதோ எதெல்லாம் நன்மையானதோ அதெல்லாம் பகவான் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க, இல்லைங்களா? அதே மாதிரி ஏன்னா முழுக்க முழுக்க தூய்மையானவங்க அப்படின்னும் போது எல்லா நன்மைகளும் தான் பகவானை நம்ம பார்க்க முடியும். அப்ப பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிலும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகும். சரிங்களா? இங்க ஜட உலகத்தில் மட்டும்தான் இந்த காலங்கள்லாம் காலை மாலை இரவு இதெல்லாம் ஜட உலகத்துக்கு மட்டும்தான். ஸ்பிரிச்சுவல்ல அந்த மாதிரி ஒரு டைமே கிடையவே கிடையாது. அப்போ ஜட இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவரும் உள்ளார். அவரே அறிவாகவும் ஞானமாகவும் அறியப்படும் பொருள் ஞேயம் சேத்ரஜ்ஞா, இல்லைங்களா? அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் பரமாத்மா. அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். எப்படி இருக்காங்க? பரமாத்மாவா எல்லாருடைய இதயத்திலும் இருக்காங்க அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானை குறிப்பிடுறாங்க அவங்களோட திருவாயிலிருந்து. அதனால இது எல்லாமே என்னது? மிக உயர்ந்த உத்தம ஸ்லோகங்கள். மாதாஜி 13.19 ஸ்லோகம். சத்யம் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. इति केष्ट्रं तादा ज्ञानं ज्ञानें सोक्तं समास सद मद्भक्त एतद् विज्ञान मद्भावोयो पपत्यते.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக செயல்களின் களம், அறிவு, அறியப்படும் பொருள், நேயம், பரமாத்மா ஆகியவற்றை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜ்ஞன்னா என்ன, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, அறியப்படும் பொருள் பரமாத்மா. இதெல்லாம் யாரால மட்டுமே புரிஞ்சுக்க முடியுமா? பக்தர்களால மட்டுமே புரிஞ்சுக்க முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. அப்ப பக்தி எவ்வளவு உன்னதமானது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 13.20 ஸ்லோகம். जय श्री माता जी, हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. प्रकृतिं पुरुषं चैव विज्ञानादि उभावपि विकारां च गुणां चैव विद्धि प्रकृति संभवान्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை. இதுவும் பிரம்மன், ஜட இயற்கையும். உயிர்வாழியும் பிரம்மன் இல்லைங்களா? ஆரம்பமற்றது. ஜட இயற்கையும் ஆரம்பம் முடிவு கிடையாது, இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா உயிர்வாழி சம்பந்தப்படும் போது அது ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுது, மாற்றங்கள் ஏற்படுது அதுல. சரிங்களா? அந்த பிறப்பிறப்பு சுழற்சி ஏற்படுது. அப்ப ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களுக்கும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப எதனால மாற்றங்கள் ஏற்படுதுன்னா, அந்த முக்குணங்கள் அதோட உயிர்வாழி சம்பந்தப்படும் போது இந்த மாற்றங்கள் ஏற்படுது, ஆக்டிவிட்டியாக கிரியேட் ஆகுது. சரிங்களா? ஏன்னா குணத்தை சம்பந்தப்படும் போது அந்த அந்த ஆத்மா என்ன பண்ணுது, செயல்கள்ல ஈடுபடுது. அதனால அது கர்மங்களை சம்பாதிக்குது. அப்போ அந்த ஆக்டிவிட்டிஸ் இயங்க ஆரம்பிக்குது ஜட இயற்கை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.21 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी, हरे कृष्णा। हरे कृष्ण। हरे कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृति उच्यते पुरुषस्तु दुःखानां भोक्तृत्वे हेतु उच्यते। हरे कृष्ण। கிருஷ்ண பிரபுஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. முக்குணங்கள் தான் காரணம். சரிங்களா? எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும், நம்ம செய்யற செயல்கள் விளைவுகள் எல்லாத்துக்கும் இயற்கையே, முக்குணமே காரணம் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. அப்ப நமக்கு வர இன்ப துன்பத்துக்கு யாரு காரணம்? நம்மளேதான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா நல்ல குணத்தோட செயல்கள் செய்யும் போது அதோட விளைவுகள் நன்மையா இருக்கும். ரஜோகுணம் தமோ குணத்தோட செயல்களில் ஈடுபடும் போது இயற்கை தான் காரணம்னு சொல்றோம் இல்லையா? அந்த இயற்கை தான் முக்குணங்கள். ரஜோகுணம் தமோ குணத்தோட செயல்களை நம்ம செய்யும் போது அது பாப செயல்களா இருக்கும். அப்போ அதோட விளைவு துன்பமா இருக்கும். அப்போ இதை யாரு செலக்ட் பண்றோம்? நம்ம உயிர் வாழி. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது. அதனால்தான் பகவத்கீதை படிச்சு நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வர கஷ்டத்துக்கு நம்ம யாரையும் பிளேம் பண்ண மாட்டோம். நம்ம தான் அதுக்கு காரணம்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நம்ம என்ன பண்ணுவோம், சத்துவ குணத்துல இருந்து பகவானை பக்தி செய்வோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மாதாஜி 13.22 ஸ்லோகம். ललिता माता जी, हरे कृष्णा। கிருஷ்ணா படிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷ பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதசத்யோ நிஜன்மசு. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி, ஜட இயற்கையில்னா முக்குணங்களோட சம்பந்தப்பட்டிருக்கிற உயிர்வாழி ஆத்மா இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு, இந்த முக்குணங்களை அனுபவிக்கும் போது சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல ஈடுபடுறோம் இல்லைங்களா? சத்துவகுணம் ரஜோகுணம் தமோ குணத்துல சத்துவகுணம்னா என்ன? நல்ல செயல்கள். ரஜோகுணம்ன்றது சுயநலமான செயல்கள், எனக்கு இது பிடிச்சிருக்கு நான் அதை எப்படியாவது அடையணும். அதே தமோ குணம்ன்றது அது அதர்மமா இருந்தாலும் நான் அதை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல செயல்களை ஈடுபடுறோம் இல்லைங்களா? நம்மளோட ஆசைகளுக்கு ஏத்த மாதிரி. அப்போ இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு, சரிங்களா? ஆசைகளை அடைய அடைய முக்குணங்கள் நம்ம அனுபவிக்கிறோம். வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இந்த மாதிரியே வாழ்க்கைய ஜீவாத்மா வாழ்ந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. அப்ப இதெல்லாம் எதனால் ஏற்படுது? ஆத்மா வந்து நித்தியமானது, பகவானோட பக்தி செயல் ஏற்படுது. அந்த புரிதல் இல்லாததுனால இந்த சரீரம் பகவான் நமக்கு பக்தி சேவை பண்ணி பகவானை அடையறதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்றது தெரிஞ்சுக்காம, ஆனா இதெல்லாம் வியாசர், அர்ஜுனர், நாரதர் எல்லாரும் உணர்ந்திருக்காங்க. எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிருக்காங்க. பகவான் தான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட். எல்லா ஜீவாத்மாவும் பக்தி பண்ணி பகவானை அடையணும், முக்தி தான் கடைசியில அல்டிமேட் கோல் தெரியுது. ஆனா இது தெரியாத பட்சத்துல என்ன பண்றாங்க? உயிர்வாழிகள், ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழிகள்
இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு திரும்ப திரும்ப அந்த சந்தோஷங்களை சென்ஸ் கிராட்டிபிகேஷன் என்னால் பிடிச்சதை சாப்பிட்டு பிடிச்சதை செஞ்சு இருக்காங்க இல்லைங்களா, வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். அப்போ பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். நன்மையும் தீமையும் எதனால வருது? இந்த ஸ்லோகத்துல பாத்துட்டோம் இல்லைங்களா, இன்பம் துன்பம் உயிர் வாழியே காரணம் அப்படின்றத பார்த்துட்டோம். அப்ப இந்த மாதிரி முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு உயிர் வாழி காரணமா இருக்கும். நம்மளுக்கு இப்ப காரணம் புரிஞ்சு போச்சு. ஜட இயற்கையில சம்பந்தப்படுறதுனால தான் நமக்கு பகவானை மறந்து பக்தி சேவையில் ஈடுபடாம இந்த ஜட இயற்கையோட இணைஞ்சதுனாலதான் நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சின்றது தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா. அப்ப என்னது, பல்வேறு இனங்களில், அதுதான் மச்ச அவதாரத்துல இருந்து நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, பகவானோட இந்த இது தசாவதாரம். அதே மாதிரி நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் என்ன ஏற்படுது, இந்த அக்வாட்டிக் அனிமல்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே செடி கொடிகள் அதெல்லாம் வந்து அனிமல்ஸ் பேர்ட்ஸ் இதெல்லாம் வரும். அப்படியே வந்து மனிதனா பிறக்கிறோம். இந்த நிலையிலையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம இங்க மட்டும்தான் கர்மா உண்டு சரிங்களா. இதுல வந்து கர்மா கிடையாது. நம்ம செஞ்ச தவறுக்கான பிறவிகளா இது வந்து நமக்கு திரும்பி கிடைக்கும். இப்ப மனித பிறவியில ரஜோகுணத்துல இருக்காங்க, தமோ குணத்துல இருக்காங்கன்னா, தவறுகள் செஞ்சாங்கன்னா என்ன ஆகும், அவங்களுக்கு மறுபடியும் இந்த தாழ்ந்த பிறவி கிடைக்கும். அதுல இருந்து மறுபடியும் அவங்க மனித பிறவிக்கு வருவாங்க. அப்புறம் மறுபடியும் அந்த பிறவிலையாவது அவங்க என்ன பண்ணணும், பகவத்கீதை பாகவதம் எல்லாம் தெரிஞ்சுட்டு பக்தி செயல் ஈடுபட்டு பகவானை அடையணும். அதுதான் வந்து இலக்கு. ஆனா அந்த பிறவிலையும் என்ன பண்றது இல்ல, பகவான் ஒருத்தவங்க இல்ல, வேதத்துல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, மனிதன் தன்னோட விருப்பப்படி சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல ஈடுபடுறாங்க. அப்போ முக்குணங்களோட சம்பந்தப்படுறாங்க. ரஜோகுணம் தமோகுணம் சத்தோகுணம் இதுல ஈடுபடும் போது அதற்கேற்ற செயல்கள் புரியுறாங்க. அதற்கேற்ற கர்ம பலனை அவங்க அனுபவிக்கிறாங்க. மறுபடியும் அவங்க இந்த தாழ்ந்த பிறவி, அதுதான் இங்க பார்க்கிறோம். பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து ஹையார்கி சரிங்களா, ஒரு சோலோட டிரான்ஸ்மைக்ரேஷன். ஆனா மனித பிறவின்றது மிக உயர்ந்தது. பகவானை புரிஞ்சுக்கும் இன்டெலிஜென்ஸ் நமக்கு அப்ப மட்டும்தான் கிடைக்கும். மாதாஜி 13.23 ஸ்லோகம். कोटीश्वरी माताजी, हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே அவசியம் மாதாஜி. उपद्रष्टानुमन्तास कर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति साप्युक्तो देहेऽस्मिन् पुरुषपरः। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. இது தாண்டி ஜட இயற்கை பார்த்தாச்சு. ஜட இயற்கையோட ஆத்மா சம்பந்தப்படுறதுனால பல்வேறு நன்மை தீமைகளை சந்திக்கிறாங்க. பல்வேறு இனங்களில் பிறப்பு எடுத்து நன்மை தீமைகளை சந்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சிட்டோம். காரணம் இதுதான். காரணம் குண சங்கோஷ, ஆத்மா குணங்களோட சம்பந்தப்படுறதுனால அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கான விடிவு தெரியணும் இல்லைங்களா, வழி தெரியணும் இல்லைங்களா, அது நாளைக்கு அத்தியாயத்துல பார்க்கலாம். அப்போ இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவர் இருக்கிறார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். இப்ப பரமாத்மாவை பத்தி நம்ம பார்க்கிறோம். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவர். யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க, நீ இதை எனக்கு தான் பக்தி பண்ணணும், நீ தமோ குணத்துலதான் இருக்கணும், நீ ரஜோகுணத்துல தான் இருக்கணும், சத்தகுணம் அப்படின்னு கிடையவே கிடையாது. மேற்பார்வையிடுவாங்க. ஒரு உயிர்வாழ் என்ன ஆசைப்படுதோ அதை செய்யறதுக்கான உரிமை அதற்கு உண்டுன்ற மாதிரி இருப்பாங்க. மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குவாங்க அப்படின்றத பார்க்கணும். பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம நல்ல ஸ்கூலு, நல்ல காலேஜ், எல்லாமே நல்ல அறிவுரைகள்லாம் கொடுத்துருப்போம், எல்லா ஃபெசிலிட்டிஸும். ஆனா அதை அவங்க நல்லா பயன்படுத்திக்கிறதுன்றது அவங்களோட கடமை இல்லைங்களா. அந்த விஷயத்துல நம்மளால என்ன பண்ண முடியாது, நம்மளால அறிவுரை மட்டும்தான் கொடுக்க முடியும். அவங்கதான் அதை என்ன பண்ணணும், நல்லபடியா அவங்க வாழ்க்கைய கையில எடுத்து கொண்டு வரணும் இல்லைங்களா. அதுல வந்து நம்மளால இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. அதே மாதிரிதான் பகவான் எல்லா அறிவுரைகளையும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. பகவத்கீதையில பாகவதத்துல எப்படிலாம் வந்து பகவான் பக்தர்கள் அனுபவிச்சாங்கன்றது நம்ம பார்த்துட்டோம். அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் அந்த நல்ல மார்க்கத்துல நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத இங்க பார்க்கிறோம். அப்ப பகவான் எப்படி இருக்காங்க, மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.24 ஸ்லோகம். सत्या माताजी, हरे कृष्णा। हरे कृष्णा। படிக்கிறேன் மாதாஜி. ய ஏவம் வேதி புருஷம் பிரக்ரீதம் சா குணை சஹ சர்வதா வர்த்தாமனோ அபி நச பூயோ அபி ஜாயதே.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜட இயற்கை உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். காரணம் தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? எதனால நம்ம இந்த பிறப்பிறப்பு சுச்சுவேஷன் இருக்கோம், கஷ்டங்களை ஏன் அனுபவிக்கிறோம், ஏன் பகவான்கிட்ட பிரிஞ்சிருக்கிறோம்னு. அப்போ யார் ஒருத்தங்க இதை நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக முக்தி அடைகிறார்கள். கண்டிப்பா பக்தி சேவையில் ஈடுபடுவாங்க, அவங்க முக்தி அடைவாங்க. அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத பார்க்கணும். எந்த நிலையில இருந்தாலும்னா என்ன அர்த்தம் பார்த்தோம்னா, அவங்க சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் எந்த குணத்தில் இருந்தாலும் சரி இந்த பிறவியில. ஆனா அவங்க இந்த தாத்பரியத்தை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டாங்க, பக்தி சேவையில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவாங்களாம், இதே பிறவில அவங்க முக்தி அடைவாங்க. அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துடலாம். இவங்க ராமாயணம் எழுதினாங்க இல்லைங்களா, வால்மீகி. அவங்க முன்னாடி காலத்துல எப்படி இருந்தாங்கன்னா ஒரு வேடனா இருந்தாங்க. சரிங்களா? அவங்க பேர் ரத்னாகர். அவங்க ஒரு வேடனா இருந்தாங்க. எல்லா உயிரினங்களையும் அதாவது வேட்டையாடிட்டு அதுக்கப்புறம் வழிபோக்கர்கள்கிட்ட இருந்து அவங்க காசெல்லாம் வாங்கிட்டு அவங்க கஷ்டப்படுத்துற இதுலயும் அவங்க ஈடுபட்டு இருந்தாங்க. அது தமோ குணத்தின் அறிகுறி இல்லைங்களா? அப்படி அவங்க செய்யும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட நாரதர் எங்க வந்தாலும் தூய பக்தி, அனுகிரகம், குரு, அவங்க டிரான்சென்டென்டல் நாலேஜ் அவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்கும். அப்ப நாரதர் வராங்க. அவங்க என்ன பண்றாங்க, ரத்னாகர்கிட்ட கேக்குறாங்க, நீ இந்த மாதிரி எல்லாம் தவறுகள் பண்றியே, இதுக்கெல்லாம் பாவம் கிடைக்கும் தெரியுமானா, நான் என்னோட குடும்பத்தை பாத்துக்கிறதுக்காக நான் பண்றேன், அதனால இதுல எனக்கு எப்படி பாவம் வரும், என்னோட கடமை இல்லையா இது அப்படின்றத சொல்றாங்க. சரி, நீ உன்னோட குடும்பத்துல போய் கேளு, அந்த மாதிரி பாவம் எல்லாம் பண்ற, அதோட பாவத்தெல்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்களான்னு கேளு. உடனே இவங்களும் வீட்டுக்கு போவாங்க. வீட்டுல போய் அவங்க அப்பா, தங்க ஒய்ஃப், அப்புறம் குழந்தைங்க கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் பாவம் பண்ணிதான் சம்பாதிக்கிறேன், அதோட பாவத்தெல்லாம் ஏத்துக்கிறீங்களான்னு போது, நீங்க எங்களை பாத்துக்க வேண்டியது உங்களோட கடமை, நீங்க பாவம் பண்ணிதான் எங்களை பாத்துக்கணும்னு கிடையாது, நீங்க நன்மைகள் செஞ்சு கூட எங்களை பாத்துக்கலாம், ஆனால் உங்களோட பாவத்துல நாங்க பங்கு எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. உடனே உங்களுக்கு ரொம்ப ஏமாற்றமா போயிடும். உடனே மறுபடியும் காட்டுக்கு திரும்பி வருவாங்க. நாரதர் அன்னைக்கு வருவாங்க. வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பாவத்துல யாரும் பங்கெடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்ன உடனே சரி, நீ ஏன்னா அவங்க தமோ குணத்துல இருக்காங்க இல்லைங்களா, அப்போ ரத்னாகரா இருக்கும்போது, நீ இந்த மரத்தடியில உட்காந்து மராமரான்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா தமோ குணத்துல உள்ளவங்க கிட்ட எடுத்த உடனே ஆன்மீக பக்தி இந்த மாதிரி நம்ம கொடுக்கறதுன்றது அவங்களால அந்த அளவுக்கு எடுத்துக்க முடியாது. சரிங்களா? அப்ப மராமரான்னு சொல்லணும்னே குரு சொன்னா அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும். சரிங்களா? அவங்க என்ன பண்றாங்க, நாரதர் குரு சொல்லியிருக்காங்க, அவங்களும் ஒரு மரத்தடியில உட்காந்து ராம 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 ராமன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. 18,000 ஆண்டுகள் இதே மாதிரி சொல்ல சொல்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ராமராமன் ராமரோட ஞாபகம் இது பேர் சொல்ல சொல்ல அவங்க மேல என்ன ஆகுது, எறும்பு புத்தே கட்டிடுது. சரிங்களா? அதனாலதான் அது எறும்பு புத்துக்கு சான்ஸ்கிரிட்ல வால்மீகின்னு பேரு, வால்மீகான்னு பேரு. அந்த எறும்பு புத்து அவங்க மேல கட்டினதுனாலதான் அவங்களுக்கு வால்மீகின்னு பேர் வந்தது. சரிங்களா? அப்புறம் அவங்களுக்கு என்னாச்சு, அந்த டிரான்சென்டென்டல் தமோ குணத்திலிருந்து குருவோட அனுகிரகத்தோட பக்தி பண்ணதுனால அவங்களுக்கு என்ன, அந்த பகவானோட நாமத்தை உச்சரிச்சதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது, சுத்த சத்துவகுணம் கிடைக்குது. பக்தனா அவங்க ஆகுறாங்க, ராமாயணத்தை அவங்க எழுதுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.25 ஸ்லோகம். जय श्री माता जी, हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। ज्ञानेन आत्मनि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्ये सांख्येन योगेन कर्मयोगेन च परे। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதினாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதனாலும் காண்கின்றனர். எப்படிலாம் பகவானை புரிஞ்சுக்க முடியும், பரமாத்மாவை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, சிலவங்க தியானத்தின் மூலியமா, அஷ்டாங்க யோகத்தின் மூலியமா, சிலவங்க ஞானத்தை வளர்த்துக்கிறதன் மூலியமா, ஞான யோகத்தை வளர்த்துக்கிறது. சரிங்களா? வேறு சிலர் பலனை எதிர்பார்க்காது செயல்படுவது, அதான் கர்மயோகம். இந்த 3 முறைகள்ல அவங்க என்ன பண்றாங்க, பகவானை புரிஞ்சுக்கிறாங்க, பரமாத்மாவை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 13.26 ஸ்லோகம். श्रीविद्या माता जी, हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி. अन्येत्व एवं मजानन्तः श्रुत्वान्येभ्य उपासते तेऽपि चाति तरन्त्येवं मृत्युं श्रुतिपरायणाः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் இந்த யோகங்கள்லாம் தெரியாது, கர்ம யோகம், ஞான யோகம்,
தெரியல அப்படின்ற பட்சத்துல ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடம் இருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் அந்த ஒரு அதன் மூலியமா சரிங்களா கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். கேட்கவே நம்மளுக்கு பகவான் மேல பக்தி ஏற்படும். ஸ்ரவணம் அப்படின்றத பார்க்கிறோம். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தினால் கேட்கிற அந்த ஒரு குணத்தின் காரணமாகவே அவங்களால என்ன பண்ண முடியுமா அவர்களுக்கு பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். இது வந்து கபிலர் தேவகுத்தி அவங்களுக்கு கொடுக்கிற சாங்கிய நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது ஆத்மாதான் பக்தி பண்ணி ஆத்மாவே பகவானை அடையணும் அப்படின்ற உபதேசத்தை கபிலர் வந்து தேவகுத்தி அவங்களுக்கு கொடுத்திருப்பாங்க தன்னோட தாய்க்கு. சரிங்களா? அப்ப யார் வந்து இந்த கர்மயோகம் ஞானயோகம் அதுல வந்து ஒரு சரியான அனுபவம் இல்லைன்னாலும் பகவானை பத்தி கேட்கறதால மட்டுமே அவங்களால இந்த பிறப்பிறப்பு அந்த கேட்கும் குணத்தாலே பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து வெளிவர முடியும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாதாஜி 13.27 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी हरे कृष्णा। यावत् संजायते किंचित् सत्त्वं स्थावर जंगमं क्षेत्रक्षेत्रञ्च समयोगया योगात् तद्वित्ति परदर्शप. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதன என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ, எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் பகவான் சம்பந்தப்பட்டது. சரிங்களா? அவையெல்லாம் செயல்களின் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே. அது எல்லாமே சேத்ரஜன் இது ரெண்டும் சேர்ந்த விஷயம்தான், பகவானோட சம்பந்தப்பட்டது. சரிங்களா? அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதேதான் இங்க திருப்பி ரிப்பீட் ஆயிருக்கு. மாதாஜி 13.28 ஸ்லோகம். ललिता माता जी हरे कृष्णा। हरे कृष्णा वासु। हरे कृष्णा माताजी। समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यत्स्व विनश्यन्तं य पश्यति स पश्यति। हरे कृष्णा மாதாஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் இதுதான் பண்டிதா சமதர்ஷனன் பார்க்கிறோம். சரிங்களா? அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை. அப்ப இந்த சேத்திரம் அழியும், ஆனா சேத்ரஜன் என்னைக்கும் அழிவடையறதில்லை. ஆத்மாவா இருந்தாலும் சரி பரமாத்மாவும். சரிங்களா? அப்போ அது நித்தியமானது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் என்பதை புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவன். அப்போ இந்த சரீரம் அழியக்கூடியதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த சரீரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நமக்கு நிரந்தரம் அல்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு எல்லா விதமான டியூயாலிட்டிஸ் அந்த ஆன்சைட்டி எல்லாமே நம்மளுக்கு குறைஞ்சிடும். பகவான் மேல பக்தி ஒன்னாவே பார்க்க ஆரம்பிப்போம் எல்லாரையும். அதுதான் அது என்ன ஆத்மா பரமாத்மா அப்படின்ற ஒரு அனுபவம் மட்டுமே இருக்கும். அவங்கதான் உண்மையில் காண்கின்றனர். ஞான சக்ஷு அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 13.29 ஸ்லோகம். सत्या एम सत्या माता जी हरे कृष्णा। माता जी अनम्यूट பண்ணுங்க माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माताजी। வாசிங்க மாதாஜி ஸ்லோகம். ஐயோ இத சுவாகத்தா. ஓகே ஹரே கிருஷ்ணா. माता जी हैंड रेस பண்ணனத கூப்பிடுறேன். ஓகே माता जी। கோட்டீஸ்வரி माता जी, லதா माता जी हैंड रेस பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா லதா माता जी। हरे कृष्णा मनदा படிக்கிறேன். படிங்க माता जी। பஷ்யந்தி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் ந கினஸ் ஆத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளும் சமமாக விட்டிருப்பதை காண்பவன் தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். இதான் பண்டிதா சமதர்ஷன அப்படின்ற ஸ்லோகத்தினோட தாத்பரியம் தான் இதுலயும் நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 13.30 ஸ்லோகம். கோட்டீஸ்வரி माता जी हरे कृष्णा। அனை படிக்கட்டுமா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. அவசியம். प्रकृत्य यवै स कर्माणि क्रियमाणि सर्वश य पश्यति तदात्मानम् अगर्तारं स पश्यति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது,
முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு இந்த ஜட உடலே எல்லா விஷயங்களும் செய்யுது. ஆசைப்பட்டு நம்ம செய்யற விஷயங்கள் எல்லாம். சரிங்களா? ஆத்மா எதையும் செய்வதில்லை. எந்த ஒரு இந்த ஜட உலகத்துல ஆத்மாவுக்கு அடைய வேண்டிய விஷயம்ன்றது எதுவுமே கிடையாது. ஆத்மா அடைய வேண்டியது பரமாத்மாவை மட்டும்தான். அப்ப ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதை காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் இப்ப வர ஸ்லோகங்கள்ல ஞான சக்ஷு எல்லாரும் சரிசமமா பார்க்கிறது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை நமக்கு கொடுக்கும். மாதாஜி 13.33 ஸ்லோகம். சத்யா மாதாஜி, சத்யா எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா சர்வ கதம் சௌக்ஷ்யாம் யத் ஆகாஷம் நோபலிப்யதே சர்வதாவஸ்திதோ தேஹே ததாத்ம நோபலிப்பயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கிறது. அது போலவே பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? எப்படி ஆகாயம் எதோடையும் படாம மிங்கிளாகாம இருக்கோ அதே மாதிரி நம்ம இந்த சரீரத்துல ஆத்மா இருந்தாலும் இந்த ஜட உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுலயுமே அதுக்கு பங்கு கிடையாது அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தி மட்டும்தான் ஆத்மாவோட கலந்த விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.34. மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி யாரும் வாசிக்கிறாங்க? ஜெயஸ்ரீ हरे மாதாஜி. कृष्ण माताजी। यथा प्रकाशयत्येकः कृष्णं लोकम् इमं रविः क्षेत्रं क्षेत्री तथा कृष्णं प्रकाशयति भारत। ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे क्षेत्र क्षेत्रज्ञ विभागयोगो नाम त्रयोदशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசமாக்குவதை போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசமாக்குகிறான் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரு சூரியன் வரும்போதே இந்த உலகத்தில் உள்ள அவ்வளவு இருட்டும் போகுது இல்லைங்களா? பிரகாசமாகுது. அதே மாதிரி ஆத்மா இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் போது இந்த உணர்வுகள் இருக்கு அப்படி இயல்புல இருக்குன்றத பார்க்கிறோம். அதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஜடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடும் போது அந்த உணர்வுகள் என்ன ஆகுது? கர்ம பந்தத்துல ஈடுபடுது. அது ஆன்மீகத்துல ஈடுபடும் போது அது பகவானை அடையுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப விஷ்ணுவே நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. ஜெயஸ்ரீ மாதாஜி பத்ம புராணம் வாசிச்சலாங்களா? அன்மியூட் பண்ணிடுறேன் மாதாஜி. அவசியம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 13வது அத்தியாய பாராயண பலன்கள். புண்ணியத்தின் பலன் கிடைக்க. துங்கபத்ரா நதிக்கரையில் தீய பழக்கத்திற்கு ஆளான ஒரு பெண் தன் காதலனை தேடி அலையும் பொழுது ஒரு புலியால் கொல்லப்பட்டாள். அந்த புலியோ பிராமணனாக பிறந்து பணத்திற்காக தன் ஞானத்தை கீழ் மக்களுக்கு விற்றதால் புலியாக பிறந்தவன். அந்த பெண்ணோ தன் தீய பழக்கத்தால் சண்டாள பிறப்பெடுத்து கோவிலில் வாசுதேவன் என்ற அந்தணன் கீதையின் 13வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதை செவிகொடுத்து கேட்ட புண்ணியத்தால் நற்கதி அடைந்தாள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ்.